இன்று வரை 11/2/1988 அன்று 5 ஏழைகளுக்கு அன்னதானம் என்று ஆரம்பித்த பணி எங்களது சங்கத்தின் சார்பாக இன்று வரை 25 கோடி மக்களுக்கு மேலாக தர்மம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரே இடம் உலகத்தில் ஓங்கார குடில் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மட்டும்தான். எங்களுக்கு குருநாதர் அதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. சம்பாதிச்சதெல்லாம் கொண்டு தர்மம் பண்ண சொல்ல, நல்லா சம்பாதிப்பா, ஜம்முன்னு இரு, நீ நல்ல உலக நடைக்கு ஏற்ற மாதிரி நல்லா இரு, ஆனால் கொஞ்சமாவது தர்மம் செய்ப்பா, எல்லா காசும் என்னதுன்னு பதுக்கி வச்சுக்காதப்பா, உனக்கு ஒன்றுமே பண்ணாது, ஒரு பிரயோஜனமும் தராது. அன்பர்களே, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பிறக்கும்போது 2 உருவமாக இது வருது உடம்பு. ஒன்று இந்த உடம்பு, அது உள்ளுக்கு ஒரு உயிர் இருக்குது, அதை என்னைக்காவது நம்ம கவனித்து பார்த்தோமா? உடம்பு நல்லா வளர்த்து வச்சுருக்கோம், உயிரை வளர்த்தோமா? இதுதான் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் கேட்கின்றது. எங்களது ஓங்கார குடிலாசான் வாழையடி வாழையாக வந்த சித்தர் கூட்டத்தின் தவப்புதல்வன் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு உத்தம ஞானி கேட்கின்றார், இந்த உயிருக்கு என்னப்பா பண்ணீங்க? உடம்ப நல்லா வளர்த்துட்டீங்களா? உயிரை வளர்த்தீங்களா? கார் ஓட்ட போகிறதுக்கு முன்னாடி சீட்டு பெல்ட்டு போடுறோம், 2 வீலர் ஓட்டுறதுக்கு முன்னாடி ஹெல்மெட்டு போடுறோம், லைசன்ஸை எடுத்து வச்சுக்கிறோம், பர்ஸில் பணம் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க, இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி முந்த நாளையே அரிசி ஊற வைக்கிறோம், உளுந்து ஊற வைக்கிறோம், அரைக்கிறோம், அதை புளிக்க வைக்கிறோம், அடுத்த நாள் தான் இட்லி ஊற்றுறோம். இதெல்லாம் முன்னெச்சரிக்கையாக செய்கிறீங்களே, உங்களோட உயிருக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னப்பா செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க? உடம்பை வளர்க்குறோம், பிறக்கும்போது 2.25 கிலோ இருக்கிறோம், இன்றைக்கி 100 கிலோ இருக்கிறோம். இந்த உடம்பை வளர்த்துட்டோம், உள்ளுக்கு ஒரு அணு அளவுக்கு உயிர் இருக்குதுல்ல, இந்த உயிரை இன்னைக்காவது வளர்த்துருக்கீங்களா? அதுதான் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கேட்கிறது. எங்களை ஓங்கார குடிலாசன் கேட்கின்றார்கள், தர்மம் செய், விடாது தர்மம் செய்ய வேண்டும். நேற்று செஞ்சேன், நான் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இல்லை லீவ் வரும்போது முடியும் போதெல்லாம் செய்ய வேண்டும், முடியும் போதெல்லாம் தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் செய்தால் கண்டு கொள்வார்கள் சித்தர்கள் அனைவரும். தர்மம் செய்பவன் ஆசான் முருகப்பெருமானுக்கு டைரக்ட் பிள்ளை, நேரடியாக புதல்வன் அவன். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆசான் முருகப்பெருமான் கண்ணை திறந்து லேசாக பார்த்தா போது 9 கோடி சித்தர்களும் உங்களை பார்ப்பார்கள். பக்தி, புனிதமான பக்தி, வைராக்கியமான பக்தி, முன் வைத்த காலை பின் வைக்காத பக்தி, இந்த பக்தி வைக்க வேண்டும். புலாலை அறவே மறுத்தே ஆக வேண்டும். இறைவன் அருள் வேண்டும் என்று வைராக்கியம் இருப்பவர்